வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எஸ்ஆர் வீடியோஸ் தமிழ் சேனல். நான் எஸ்ஆர் வீடியோஸ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ரூ. 70,000 பிசி பில்ட் பண்ண தேவையான காம்பனன்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் 5ல் வந்து நம்மளுக்கு வந்து ரூ. 70,000 இருந்து நம்ம வந்து ஒரு பிசி பில்ட் பண்ணணும்னா என்னென்ன காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். அதுக்கப்புறம் என்னென்ன யார் யார் இதை வாங்கலாம், அப்புறம் என்னென்ன பெர்ஃபார்மன்ஸ் இதனால் பண்ண முடியுமா, என்னென்ன ப்ராசஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பார்ப்போம். எபிசோட் 4 நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா இங்கே ஒரு ஐ கார்டு கொடுக்குறேன். ரூ. 60,000 பிசி பில்டு வீடியோ நான் வந்து போட்டிருப்பேன். ஸோ இந்த ரூ. 70,000 பிசி பில்டு வந்து சூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. பிகாஸ் பார்த்தீங்கன்னா 70,000 பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து மீடியேட்டர் லெவல் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வந்து நம்ம ரீச் ஆகிருக்கும். பிகாஸ் 60,000 ரூபாய்க்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே கிடையாது. பிகாஸ் ஒரு 10,000 டிஃப்ரென்ஸில் நம்ம வந்து ப்ராசஸர் இன்க்ரீஸ் பண்ணுறதா, இல்லை ரேம் இன்க்ரீஸ் பண்ணுறதா, இல்லை வந்து கிராஃபிக் கார்டு இன்க்ரீஸ் பண்ணுறதா அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமுமே நம்மளுக்கு வந்து தெரியாது. முற்றிலும் அவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் இருக்கேன். அதனால் ஓரளவுக்கு நான் கரெக்டான ஒரு காம்பனன்ஸ் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். பிகாஸ் இது வந்து முக்கியமான சில ஸ்ட்ரீம்ஸ்க்காக நம்ம வந்து பண்ணது. அதாவது கேமிங் ஸ்ட்ரீம், அப்புறம் வந்து ஸ்ட்ரீமிங், அந்த மாதிரி விஷயங்களுக்காக இது வந்து பண்ணது நம்ம. ஸோ முற்றிலும் கேமர்ஸ் இல்லை ஸ்ட்ரீமர்ஸ் வந்து யாராவது இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்த பிசி வந்து உங்களுக்கு வந்து சூட் ஆகும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் என்ன நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி 70,000 பட்ஜெட் வந்து ரொம்பவே வந்து எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு சூஸ் பண்ண, என்ன காம்பனன்ஸ் நம்ம வந்து சூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து ஒரு மைண்டில் யோசித்தேன், சரி கேமிங் இல்லை ஸ்ட்ரீமிங்காக நம்ம வந்து முக்கியமாக கான்சன்ட்ரேட் பண்ணலான்ட்டு. அதை கான்சன்ட்ரேட் பண்ணி தான் எல்லா காம்பனன்ஸும் நம்ம வந்து இதில் சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே ஒரு வேல்யூபிளான காம்பனன்ஸ் தான் போட்டிருக்கோம். ரொம்பவே சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காம்பனன்ஸாக போட்டிருக்கோம். இதுக்கு பதிலாக அதுக்கு போயிருக்கலாமோ அப்படிங்கிற விஷயமே நீங்கள் வந்து கேட்காதீங்க. பிகாஸ் வந்து நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கதே வந்து நல்லா ஒரு ஆப்டிமைஸ்டான ஒரு சொல்யூஷனாக தான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் இப்போ ப்ரைஸ்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. md.computers.in அப்படிங்கிற ஒரு வெப்சைட்லேருந்து தான் நம்ம சூஸ் பண்ணோம். ஸோ காம்பனன்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்து நம்ம வந்து மேற்கொண்டு இதை பற்றி பேசலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிராஃபிக் கார்டில் வந்து பார்த்துருவோம். கிராஃபிக் கார்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேலக்ஸி RTX 2060 கிராஃபிக் கார்டு சூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து 27,000 கிட்ட நம்மளுக்கு வந்து ப்ரைஸ் வருது. இது ஒரு 6GB கிராஃபிக் கார்டு. DDR6 டைப்னால நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். நம்மளுக்கு டெஃபினட்டாக நம்ம வந்து 4K கண்டென்ட்டும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் 1080p ஸ்ட்ரீமிங் மற்றும் கேமிங்கும் சூப்பராகவே இந்த கிராஃபிக் கார்டில் பண்ணலாம். இந்த கிராஃபிக் கார்டில் அதனால தான் இந்த கிராஃபிக் கார்டு நம்ம சூஸ் பண்ணது. ஸோ ரொம்பவே ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் இந்த விலைக்கு. அது மட்டும் இல்லாமல் லேட்டஸ்ட் கிராஃபிக் கார்டு சொல்லவே வேணாம். RTX சீரிஸ் பற்றி ரேட் ரேசிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கூட நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் எடிட்டிங் அப்போல்லாம் இன்னும் பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் நம்மளுக்கு. இதுக்கப்புறம் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து AMDயோட Ryzen 7 2700 ப்ராசஸர் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். 18,000 விலை வருது இந்த ப்ராசஸருக்கு. இந்த ப்ராசஸர் நம்ம சூஸ் பண்ணது காரணம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 8 கோர் ப்ராசஸர். ஸோ 8 கோர் நம்மளுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 16 த்ரெட்டும் நம்மளுக்கு இருக்குது. 3.2 GHz கிளாக் ஸ்பீடில் இது வந்து ஒர்க் ஆகும். ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரீமிங்கும் பண்ணணும் அட் அண்ட் டைமில் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து கோர்ஸ் அதிகமாக தேவைப்படுது. அதனால தான் இந்த பட்ஜெட்டில் இதை நம்ம சூஸ் பண்ணோம். ஸோ Ryzen 7 3600 கூட நம்ம போயிருக்கலாம். பட் வந்து அதில் வந்து கோர்ஸ் அதிகமாக இல்லாதனால ஸ்ட்ரீமிங்க்கு கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பத்தாது. அதனால தான் நம்ம வந்து இதுக்கு சூஸ் பண்ணோம். ஸோ ஓவராலாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் தான் இது. அடுத்ததாக நம்மளுக்கு வந்து ஏசுஸோட டஃப் B450M அப்படிங்கிற கேமிங் மதர் போர்டு நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த மதர் போர்டு சூஸ் பண்ண காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 8,500 ப்ரைஸ் பாயிண்டில் இதில் கிடைக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து M.2 கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் PCIe 2 இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து இது ரேம் ஸ்லாட் 4 இருக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இதில் வந்து RGB சப்போர்ட்டும் இருக்குது. RS Sync அப்படிங்கிற ஒரு ஏசுஸோட சாஃப்ட்வேர் மூலமாக நம்ம RGB காம்பனன்ட்ஸ் ஏதாவது இருந்தால் அது மூலமாக நம்ம வந்து நிறையா விஷயங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பெஸ்ட்டான ஒரு மதர் போர்டு இது. இந்த ப்ரைஸ்க்கு மதர் போர்டு வேணும்னா நீங்கள் B450 சிப்செட் இருக்கிற வேறு எந்த மதர் போர்டு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் ஃபியூச்சரில் அப்கிரேட் பண்ண மாட்டேன் அப்படின்னா. SSD பொறுத்த வரைக்கும் நான் வந்து 240GB ஒரு SSD ADATA அப்படிங்கிற SSD சூஸ் பண்ணிக்கோம். 3,000 விலைக்கு இது ஒரு ஓகேவான SSD. நீங்கள் M.2 கூட போகலாம். பட் M.2 போனீங்கன்னா சாம்சங்கோட ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் ப்ரைஸியாக இருக்கும். Seagateலும் இதுவும் உங்கள் சாய்ஸ் தான். 3200 1TB ஹார்ட். இதுவும் வந்து உங்கள் சாய்ஸ் தான். நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம் உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி. இந்த பில்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து Corsair VS550 வாட் அப்படிங்கிற ஒரு பவர் சப்ளை சூஸ் பண்ணியிருக்கோம். 3,200 ஒரு பெஸ்ட்டான பவர் சப்ளை.
இது வந்து தாராளமாக இந்த பில்டுக்கு போதும், நம்ம எதுவும் அப்கிரேட் பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால் இந்த பவர் சப்ளை. அதுக்கடுத்தது ரேம் பார்த்தீங்கன்னா கார்ஷியர் வெஞ்சன்ஸ்லேருந்து 16 GB ரேம் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து 2 சேனலாக போட்டுக்கோங்க, அதாவது 8 GB 8 GB போட்டுக்கிட்டுக்கோங்க. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ₹6630. 2 சேனலாக போடும்போது உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும் நம்மளோட ப்ராசஸரோட பர்ஃபார்மன்ஸ். பிகாஸ் ரைசனை பொறுத்த வரைக்கும் டுவல் சேனல் மெமரி இருந்தால் ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும். அதனால் நம்ம கேபினெட்டுக்கு ₹3000 ஒதுக்கியிருக்கோம். கேபினெட் பொறுத்த வரைக்கும் உங்களோட இஷ்டம் தான். நீங்கள் ₹3000 ஸ்பெண்ட் பண்ணாலும் சரி, ₹6000 ஸ்பெண்ட் பண்ணாலும் சரி, இல்லை ₹2000 ஸ்பெண்ட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச கேபினெட் நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ ATX கேபினெட் வாங்கிக்கோங்க, அதில் இது வந்து ஃபிட் ஆகும். அதான் நம்ம இப்போ ஓவரால் ப்ரைஸிங் பார்த்தோம்னா மதர் போர்டுக்கு வந்து நம்ம வந்து ₹9,000 கிட்ட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ரேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ₹6,600. அப்புறம் கிராஃபிக் கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ₹27,000 கிட்ட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அதுக்காக நம்மளோட கார்ஷியர் பவர் சப்ளைக்கு வந்து நம்ம ₹3,200 ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் SSDக்கு வந்து ₹3,000. நெக்ஸ்ட் வந்து நம்மளோட ஸ்டோரேஜுக்கு வந்து 1 TB ஹார்ட் டிஸ்க்கு பார்த்திங்கன்னா நமக்கு ₹3,200. நெக்ஸ்ட் வந்து நம்ம கேபினெட்டுக்கு ₹3,000 அலோகேட் பண்ணியிருக்கோம். ஃபைனலாக ப்ராசஸர் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ₹17,500. ஓவராலாக பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வருது நம்ம ப்ரைஸோட. பிகாஸ் இது பார்த்திங்கன்னா கொரோனா அப்படிங்கிற இஷ்யூனால தான் நம்மளுக்கு வந்து இந்த ப்ரைஸ் இருக்குது. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் வந்து கம்மியாகும். உங்களுக்கு காம்பனன்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தம்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்க ப்ராசஸர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ryzen 7 2700 ப்ராசஸர் தான் நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து நீங்கள் 2700X ப்ராசஸர் சூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எதனால் நீங்கள் வந்து Ryzen 5க்கு போகல, Ryzen 5 3rd ஜென்ரேஷனுக்கு போகல அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். பட் இந்த ப்ராசஸர் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், கேமிங் மற்றும் ஸ்ட்ரீமிங்காக நம்ம வந்து முக்கியமாக சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ இந்த ப்ராசஸரில் இருக்கிற 8 கோர் அதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. 8 கோர்னால் என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேமிங்கும் ஸ்ட்ரீமிங்கும் அட்டன் டைமில் பண்ண முடியும். ஸோ உங்களால் 1080p கேமிங் 1080p ஸ்ட்ரீமிங்கும் உங்களால் பண்ண முடியும். அதனால தான் நம்ம வந்து இந்த இதுக்கு ஒரு விஷயத்துக்கு போனோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, RTX கார்டு வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ RTX 2060 கார்டு வந்து நம்ம வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்பவே வந்து சூப்பரான கேமிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரீமிங்க்கு வந்து நம்மளுக்கு 8 கோர் CPU இருக்குது. ஸோ சூப்பரான CPU சூஸ் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து சூப்பரான ஸ்ட்ரீமிங் பர்ஃபார்மன்ஸும் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் நீங்கள் வந்து மோர் தென் 100 FPS வந்து நம்ம மீடியம்லேருந்து ஹை செட்டிங்ஸ் கூட நீங்கள் வந்து விளையாடலாம் தாராளமாக. மோர் தென் 100 FPS நம்மளுக்கு வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் ஃபுல் ஹெச்டியில் கேம் பண்ண முடியும், ஃபுல் ஹெச்டியில் ஸ்ட்ரீமிங்கும் நீங்கள் வந்து பண்ண முடியும். எடிட்டர்ஸ் இருந்தீங்கன்னா ஆப்வியஸாக எடிட்டிங்கும் ரொம்பவே சூப்பராக பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து RTX கார்டு யூஸ் பண்ணுறதுனால ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் அது போன்ற சாஃப்ட்வேர்ஸும் ரொம்பவே சூப்பராகவே ரன் ஆகும். தாராளமாக நீங்கள் வந்து ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் கூட இதில் ரன் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ்க்கு இது வந்து ஒரு என்ட்ரி லெவல் அப்படின்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். பட் கேமிங்க்கு ஸ்ட்ரீமிங்க்கு வந்து இது பார்த்திங்கன்னா மீடியேட்டர் லெவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது நம்மளுக்கு. பிகாஸ் என்ட்ரி லெவலை தாண்டி நம்மளை வந்து ஒரு நடுநிலையில் நம்ம வந்து இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கேமிங்கும் ஸ்ட்ரீமிங்கும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். எடிட்டிங்கில் அதாவது வீடியோ எடிட்டிங், அப்புறம் வந்து அதாவது இந்த வீடியோஸ் நம்ம யூடியூப் வீடியோஸ் அந்த மாதிரி எடிட்டிங்கில் கல்யாண மேரேஜ் ஆல்பம்ஸ் அந்த மாதிரி எடிட்டிங்ஸ்லாம் நம்ம வந்து பண்ணலாம். ஃபோட்டோஷாப் எடிட்டிங்லாம் சூப்பராக பண்ணலாம். கோரல் ட்ரா மற்றபடி ஸ்டூடெண்ட் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணலாம். இதில் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் நீங்கள் போகும்போது மட்டும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து என்ட்ரி லெவல் பிசி மாதிரி தான் ஒர்க் ஆகும். பட் சூப்பராகவே நம்மளுக்கு வந்து ஃப்ளூயிடாக இருக்கும். பிகாஸ் RTX கார்டு நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால தான் நான் வந்து இந்த பில்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு சூஸ் பண்ண அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். பிகாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து Ryzen 7 3rd ஜென்ரேஷன் போகலான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ₹12,000 இன்க்ரீஸ் ஆகுது ப்ராசஸரோட ரேட்லேயே. அதனால் நம்மளால் கோப்பப் பண்ண முடியல. இல்லை நம்ம வந்து RTX 2060 சூப்பருக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ₹15,000 இன்க்ரீஸ் ஆகுது இது ப்ரீவியஸ் பில்டோட. ஸோ வந்து எந்த காம்பனன்ட் சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Ryzen 5 3600க்கும் Ryzen 7 2700Xக்கும் வெறும் ₹2,000 தான் டிஃப்ரென்ஸ். அதனால தான் நம்ம வந்து இந்த ப்ராசஸருக்கு போகணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கிராஃபிக் கார்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ₹6,000 டிஃப்ரென்ஸ். அதனால் இந்த கிராஃபிக் கார்டுக்கு சூஸ் பண்ணோம். இப்போ வந்து நம்ம வந்து பட்ஜெட் பார்த்துருப்பீங்க. பட்ஜெட் ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போயிருக்கும். அதாவது ₹1000 அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக போயிருக்கும். இந்த எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து ரேம் வந்து 16 GB போட்டிருக்கோம். பிகாஸ் நம்ம வந்து எடிட்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ண முடியும், கேமிங்கும் ஸ்ட்ரீமிங்கும் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து ரேம் வந்து எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுது 8 GBக்கு மேல் கொண்டு. இனிமேல் வர எல்லா பில்டையும் வந்து 16 GB தான் ஒரு கான்ஸ்டன்டான ஒரு ரேம் ஸ்பெசிஃபிகேஷனாக இருக்கும். ஸோ டியூவல் சேனலில் போடும்போது இன்னமும் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது ப்ராசஸர். அதனால தான் வந்து 16 GB ரேம் வந்து போயிருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இது வந்து ஒரு சூப்பரான ஒரு சிஸ்டமாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் பில்ட் பண்ணி ஒர்க் பண்ணி பார்த்தா தான் அது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும். ஸோ ஏதாவது டவுட்ஸ் வந்தால் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. மேலும் இது போன்ற நிறைய வீடியோஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.